ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் லவ் பேர்ட்ஸ் 4வது தலைமுறையாக விரிஞ்சிருக்குங்க. 7 முட்டை வச்சுருக்கு. அதில் இன்னும் ஃபஸ்ட்டு ஒரு விரிஞ்சு விரிஞ்சிருக்கு. அந்த எல்லோ கலர் பேர்டு தான் குட்டி போட்டது. 3வது அது குட்டி தான். அது ஃபஸ்ட்டு அந்த க்ரீனோட பேர்டோட குட்டியை தான் அவங்க எல்லாருமே. அந்த க்ரீனோட 4th ஜெனரேஷன் குட்டி இப்போ விரிஞ்சிருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கிளியை ரொம்ப ஈஸியாக அவங்களே பார்த்துக்கிறாங்க, அவங்களே இருந்துக்கிறாங்க, எல்லாமே பண்ணிக்கிறாங்க. குட்டிகளும் அதே மாதிரி சீக்கிரமாக பெருசாகிடுதுங்க. ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். சிறு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கிளி வளர்த்துறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். லவ் பேர்ட்ஸ் இதோட சத்தம் கேட்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் ஆனால் பாம்பு வராத, அதை கிளிகளை உபத்திரிக்காத அனிமல்ஸ் எதுவும் வராமல் இருக்கிற இடத்துல வைங்க. நாயோ பூனையோ கொண்டு போகாமல் பத்திரமா வளருங்க. நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து சீக்கிரமாகவே பெருசாகிருங்க. நிறைய குட்டி போடுது. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுத்துட்டோம். ஒவ்வொரு தடவையும் 4-5 குட்டி தான். முட்டை எவ்வளோ இருக்குதோ அவ்வளோவும் விரிஞ்சிருது. இந்த தடவை பார்க்கலாங்க 7 முட்டை வச்சுருக்கு. இதை அப்டேட் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக. தேங்க்யூ.